வணக்கம், வெல்கம் டு பிளிங்க் அண்ட் பீப். இந்த வீடியோ பார்க்க சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான் ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ண என்னோட எல்ஜி ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி தான். இந்த ரெஃப்ரிஜரேட்டர் பற்றின ஃபீச்சர்ஸ், ஹைலைட்ஸ், டச் கண்ட்ரோல் எல்லாத்தையும் பார்க்கலாம். பேசிக் டீட்டெயில்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதோட மாடல் நம்பர் வந்து GL-T502FPZ3. நான் இதை பர்ச்சேஸ் பண்ணும்போது இதோட விலை வந்து 66,000 ரூபாய். டைமென்ஷன்ஸ் பார்த்தோம்னா ஹைட் வந்து 1780 mm, அதாவது 5.8 அடி. விட்த் வந்து 700 mm, அதாவது 2.2 அடி. டெப்த் வந்து 730 mm, அதாவது 2.3 அடி. ஸோ நல்ல ரூமியான டைமென்ஷன்ஸ் தான். லிட்டர்ஸ் அடிப்படையில் பார்த்தா நமக்கு இதில் 431 லிட்டர்ஸ் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கிடைக்குது. ஸோ இந்த ரெஃப்ரிஜரேட்டர் எவ்வளோ பெருசு அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ரெஃப்ரிஜரேட்டரோட டிசைன் அண்ட் லுக்ஸ் குயிக்காக பார்த்துடலாம். ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாக சில்வர் ப்ரஷ் ஃபினிஷில் இருக்குது. நடுவில் மெனூஸ் இருக்குது. ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ரீமியம் லுக்ஸ் வந்துடுது. இந்த மாடல் கன்வெர்ட்டபிள் டைப், 2 டோர்ஸ் இருக்குது. டியூவல் டெம்பரேச்சர் கண்ட்ரோலும் கிடைக்குது. ஹேண்டில் டிசைனே பார்த்தோம்னா வந்து ஸ்டர்டியாக மாடர்னாக இருக்குது. லென்த்தாக இருக்கனால டோரை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரெஃப்ரிஜரேட்டரோட சைட்ஸ் வந்து டார்க் கிரே, அப்படியே கிளாஸ் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக பேட்டர்ன் டிசைன் மாதிரி டாப் டு பாட்டம் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்டீரியர் டிசைன் அப்புறம் ஒரு செக்ஷன்லையும் இருக்க ஃபீச்சர்ஸை பார்க்கலாம். டாப்பில் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பேஷியஸான அண்ட் ரொம்ப முக்கியமான ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. 2 ட்ரேஸ் வருது. ஒரு ட்ரேயில் ஐஸ் மேக்கருக்கான தனி ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ஐஸ் மேக்கர் வந்து எல்ஜியோட ஜெட் ஐஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணுது. 90 நிமிஷத்தில் ஐஸ் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன மாதிரி ஒர்க் ஆகுதுன்னு தான் சொல்லணும். டோரில் பார்த்தோம்னா 2 ரேக்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய ஸ்பேஸ் கிடைக்குது. இது முக்கியமாக எப்போ யூஸ் ஆகும்னா ஃப்ரீசர் செக்ஷனை ஃப்ரிட்ஜாக மாற்றும் போது. இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். ஃப்ரீசருக்கு கீழே ஃப்ரிட்ஜ் செக்ஷன். காமனாக மற்ற ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லேயர் தான் இருக்குது. டாப்பில் ஃப்ரெஷ் ஜோன், முக்கியமாக மில்க் அப்புறம் நான்வெஜ் ஃபுட் ஐட்டம்ஸ்க்காக. அதுக்கு கீழே 2 ஷெல்ஃப்ஸ் இருக்குது. டஃப் அண்ட் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ரிமூவ் பண்ண முடியும். ஸோ க்ளீன் பண்ணுறது ஈஸி. ஷெல்ஃப்ஸை ரீஅரேஞ்ச் பண்ணிக்க முடியும். நமக்கு தேவையான ஹைட்டுக்கும் மாற்றிக்கலாம். பாட்டமில் ட்ராவர் இருக்குது. வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்னு எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இங்கே டாப்பில் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அப்படின்னு லேபிள் பண்ணி ஒரு டாகிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன ஸ்டோர் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி டாகிள் பண்ணிக்கிட்டா ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு வந்து கூலிங் கண்டிஷன்ஸ் கரெக்டாக கிடைக்கும். ட்ராவர்க்குள்ளேயும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. புல் அண்ட் புஷ் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறதும் ஸ்மூத்தாக இருக்குது. இந்த டோரில் நமக்கு 5 ஸ்டோரேஜ் ரோஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸஸில் வருது. டாப் 2 ரோஸ் பார்த்தீங்கன்னா 2 தனித்தனி ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டம்லேருந்து 2வது ரோ வந்து டால் சைஸ் பாட்டில்ஸ் வைக்கிறதுக்குன்னு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 பாட்டில்ஸ் வரைக்கும் வைக்க முடியும். பாட்டம் 2 ரோஸில் ஒரே ரேக் தான் ஃபுல் லென்த்துக்கு வந்துடுது. இந்த மாடலில் இன்வெர்ட்டர் லீனியர் கம்ப்ரஸர் இருக்குது. அப்படின்னா என்ன, இந்த கம்ப்ரஸரில் என்ன அட்வான்டேஜ்னு பார்க்கலாம். கன்வென்ஷனல் கம்ப்ரஸர்ஸோட கம்பேர் பண்ணால் இன்வெர்ட்டர் லீனியர் கம்ப்ரஸர் வந்து பெட்டராக யூனிஃபார்ம் கூலிங் தருது. டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம செட் பண்ண வேல்யூ விட ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 0.5 டிகிரிஸ் தான் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி கம்ப்ரஸர் ஆனில் இருக்கும்போது வர நாய்ஸ் வந்து கன்வென்ஷனல் கம்ப்ரஸர்ஸை விட இதில் 25% கம்மின்னு சொல்கிறாங்க. இந்த கம்ப்ரஸரில் 51% வரைக்கும் எனர்ஜி சேவிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கம்ப்ரஸர் 20 வருஷம் வரைக்கும் வரும்னு சர்டிஃபைடாக சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே கம்ப்ரஸருக்கு 10 வருஷம் வாரண்டியும் கிடைக்குது. அடுத்த ஃபீச்சர் வந்து டோர் கூலிங் ப்ளஸ். ஸோ டோருக்குன்னே 2 கூலிங் வென்ட்ஸ் டெடிகேட்டடாக கொடுத்துருக்காங்க. கூலிங் உள்ளே எப்போவுமே ஈவனாக இருக்கும் இதனால. அதே சமயம் கன்வென்ஷனல் ரெஃப்ரிஜரேட்டரோட 35% சீக்கிரமாக இது கூல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. டோர்ஸில் இன்னொரு ஃபீச்சர் வந்து எந்த டோரை ஓப்பனில் விட்டாலும் ஒரு 1 நிமிஷம் கழித்து நமக்கு அலாரம் சவுண்ட் கேட்கும். அதுக்கப்புறம் டோரை க்ளோஸ் பண்ணலை அப்படின்னா 30 செகண்டுக்கு ஒரு தடவை இந்த அலாரம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது ஹைஜீன் ஃப்ரெஷ் ப்ளஸ். இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் ஏர் ஃபில்டர் சிஸ்டம். இதில் 5 ஸ்டெப் ப்ராசஸ் இருக்குது. பாக்டீரியா 99% வரைக்கும் ரிமூவ் ஆகும்னு சொல்கிறாங்க. இதனால் ஃபுட் ஐட்டம்ஸ் க்ளீன் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வரக்கூடிய பேட் ஸ்மெல்லையும் இது ரிமூவ் பண்ணுது. அடுத்து ஆட்டோ ஸ்மார்ட் கனெக்ட். இது வந்து பவர் கட்ஸ் அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர். நம்ம ரெஃப்ரிஜரேட்டரை ஹோம் இன்வெர்ட்டரோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். பவர் கட் டைமில் மினிமம் கூலிங் சர்க்குலேட் பண்ணி ஃபுட் ஐட்டம்ஸ் கெடாமல் பார்த்துக்கும். இதுக்கு வந்து நம்ம இன்வெர்ட்டர் கெப்பாசிட்டி மினிமம் 600 VA இருக்கணும்.
பேட்டரி 120 ஆம்ப் ஹவர் இருக்கணும். அடுத்து ஸ்மார்ட் டயக்னோசிஸ். இஷ்யூஸை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 வழி கொடுத்துருக்காங்க. எல்ஜி கஸ்டமர் கேரை கால் பண்ணிவிட்டு அவங்க சொல்லும்போது ஃபோனை அப்படியே ரெஃப்ரிஜரேட்டர் மேலே வைக்கணும். கொஞ்சம் செகண்ட்ஸ் கழிச்சு கஸ்டமர் சப்போர்ட் கிட்ட பேசினா என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஈஸியாக வேணும்னா எல்ஜி ThinQ ஆப் யூஸ் பண்ணலாம். இந்த ஆப் வழியாகவும் ஸ்மார்ட் டயக்னோசிஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் எல்ஜி ThinQ ஃபீச்சர்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி மெனு ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். லெஃப்டில் இருந்து பார்த்தோம்னா 2 கண்ட்ரோல்ஸ் இருக்குது. மிடில் டிஸ்பிளே ஏரியா, அப்படியே ரைட்டில் பார்த்தோம்னா இன்னும் 2 டச் கண்ட்ரோல் பட்டன்ஸ் இருக்குது. லெஃப்டில் இருக்க டச் கண்ட்ரோல்ஸை பார்க்கலாம். இப்போது டெம்பரேச்சர் வந்து ஃப்ரீசருக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் 2 டிகிரிஸ்ன்னு காட்டுது. ரீசன் வந்து இப்போ 2 கம்பார்ட்மெண்ட்ஸும் நான் ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை எனக்கு ஃப்ரிட்ஜும் ஃப்ரீசரும் வேணும் அப்படின்னா இதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பண்ண வேண்டியது வெறும் இந்த ஃபர்ஸ்ட் பட்டனை 3 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ டிஸ்பிளேல டெம்பரேச்சர் மாறி இருக்கிறது நமக்கு தெரியுது. அதே மாதிரி ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே இருக்குது. இப்போ எனக்கு ஃப்ரீசர் டெம்பரேச்சர் மாற்றணும்னா ஃபஸ்ட்டு டச் கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஃப்ரீசர் டெம்பரேச்சர் ரேஞ்ச் வந்து -15லேருந்து -23 டிகிரிஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. -23ன்னு சொல்லும்போது அதிக கூலிங், -15ன்றது கம்மி கூலிங். ஸோ ஒரு ஆவரேஜாக -18 செட் பண்ணுறேன். திரும்ப மொத்த ரெஃப்ரிஜரேட்டரையும் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டச் கண்ட்ரோலை திரும்ப ஒரு 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ டெம்பரேச்சர் மாற்றணும்னா 2வது டச் கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜுக்கு பொறுத்த வரைக்கும் டெம்பரேச்சர் ரேஞ்ச் வந்து 0 to 6 டிகிரிஸ். 0னா அதிக கூலிங், 6னா கம்மி கூலிங். இப்போதைக்கு 2 டிகிரிஸாக செட் பண்ணிக்கிறேன். இந்த டச் கண்ட்ரோல்ஸில் நமக்கு இன்னொரு ஃபீச்சரும் இருக்குது, எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ். வார்மான சூட்டில் இருக்க ஒரு ஃபுட்டை ஃபாஸ்ட்டாக கூல் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணணும். அதுக்கு முதல்ல டாப் கம்பார்ட்மெண்ட்டை ஃப்ரீசராக மாற்றணும். ஃபர்ஸ்ட் பட்டனை 3 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணலாம். அடுத்து 2வது டச் கண்ட்ரோலை 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணணும். இதுக்கு இண்டிகேஷனாக இந்த ஐகான் டிஸ்பிளே ஆகும். இப்போ நம்ம ஃப்ரீசர் வந்து வழக்கத்தை விட சீக்கிரமாக கூல் ஆகும். ஒன்ஸ் நம்ம செட் பண்ணியிருக்க இந்த டெம்பரேச்சர் ரீச் ஆனதும் எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிட்டு இந்த ஐக்கானும் டிஸ்பிளேலேருந்து போயிடும். எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸை மேனுவலாகவும் ஆஃப் பண்ணிக்க முடியும். அதுக்கு 2வது டச் கண்ட்ரோலை திரும்ப 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ரைட் சைடில் 2 கண்ட்ரோல்ஸ் இருக்குது. முதல் கண்ட்ரோல் ஹைஜீன் ஃப்ரெஷ், ஆன் இல்லைனா ஆஃப் பண்ணுறதுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபில்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க பேட் ஸ்மெல் அப்புறம் பாக்டீரியாஸை கில் பண்ணுது. தேவையில்லைனா அதையும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் பண்ணும்போது இண்டிகேஷன் காட்டுது. இது வந்து ரெகுலர் மோட். திரும்ப டச் பண்ணால் இது வந்து பவர் மோட். ஸோ இண்டிகேஷன் கூட பவர்னு ஒரு டெக்ஸ்ட் தெரியும். திரும்ப டச் பண்ணால் ஹைஜீன் ஃப்ரெஷ் ஃபில்டர் ஆஃப் ஆகிடும். இப்போ இந்த வைஃபை ஐக்கான் பார்க்குறதுக்கு முன்னாடி லாக் என்ன பண்ணுதுன்னு பார்த்துடலாம். லாக் ஐக்கானை 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணால் டச் கண்ட்ரோல் பேனல் லாக் ஆகும். இதுக்கு 2 யூஸ் இருக்குது. ஒன்று சைல்ட் லாக் கண்ட்ரோல், அப்புறம் ஆக்சிடென்டல் டச் ப்ரிவென்ஷன். ஸோ நம்மளே கூட தெரியாமல் செட்டிங்ஸை மாற்றிடாமல் இருக்கிறதுக்கு. இது டோரை லாக் பண்ணாது, ஜஸ்ட் டச் கண்ட்ரோல் மட்டும் டிசேபிள் ஆகும். திரும்ப அன்லாக் பண்ண லாக் பட்டனை மறுபடியும் 3 செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணால் போதும், அன்லாக் ஐக்கான் டிஸ்பிளே ஆகும். டிஸ்பிளேயை பார்த்தோம்னா நம்ம டச் ஆக்ஷன்ஸ்க்கான அப்ரோப்ரியேட் ரிசல்ட்ஸ் காட்டுறது மட்டும் இல்லாமல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் எரர் கோட்ஸும் டிஸ்பிளே பண்ணும். இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் அதுக்கான இன்பில்ட் டயக்னாஸ்டிக் கேப்பபிலிட்டி இருக்குது. அப்படி ஏதாவது எரர் கோட் உங்களுக்கு அங்கே டிஸ்பிளே ஆச்சுன்னா மற்ற ஃபங்க்ஷன்ஸ் எதுவும் ஒர்க் ஆகாது. ஸோ சர்வீஸ் டீம் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ கடைசியாக ஒய்ஃபை ஐகான் அப்புறம் எல்ஜி ThinQ ஸ்மார்ட் ஃபோன் ஆப் பற்றி பார்ப்போம். இது ரெண்டுமே சேர்ந்து தான் ஒர்க் ஆகும். அதனால் ரெண்டையும் சேர்த்தே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து எல்ஜி ThinQ ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணுறது தான். நான் ஒரு தனி வீடியோவில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி அப்படின்றத கவர் பண்ணியிருக்கேன். லிங்க் ஸ்க்ரீனில் தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் அந்த வீடியோவும் பாருங்கள். அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே என்னோடய எல்ஜி டிஷ்வாஷர் கான்ஃபிகர் பண்ணும்போது பண்ணிட்டனால இப்போ திரும்ப பண்ண தேவையில்லை. அதனால் டேரெக்டாக ஆப்போட ஹோம் ஸ்க்ரீனில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே ஆட் டிவைஸ் பட்டனை கிளிக் பண்ணணும். இந்த டெமோக்கு நான் செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறேன், மேனுவலாக டிவைஸ் செலக்ட் பண்ணுறது. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுறேன். ஆப்ஷன்ஸில் ரெஃப்ரிஜரேட்டர் செலக்ட் பண்ணுறேன்.
இப்போ ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒய்ஃபை பட்டனை 3 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். ஒய்ஃபை ஐகான் ஆன் அண்ட் ஆஃப் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன மீனிங்னா நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் ThinQவோட கான்ஃபிகராக ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு மொபைல் டிவைஸ் வந்து ரெஃப்ரிஜிரேட்டருக்கு க்ளோஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போது நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் ஐகான் LG ThinQ ஆப்போட ஹோம் ஸ்க்ரீனில் தெரியணும். ரெஃப்ரிஜிரேட்டர் கிளிக் பண்ணுறேன். இப்போ ஃப்ரிட்ஜ் அப்புறம் ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் டிஸ்பிளே ஆகுது. சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து என்னோட ரெஃப்ரிஜிரேட்டர் மொத்தமாக ஃப்ரிட்ஜாக கான்ஃபிகர் பண்ணியிருக்கனால ஒரே இடத்துல டெம்பரேச்சர் மாற்றினா 2 இடத்துக்கும் அது மாற்றிக்குது. ஒரு விஷயம் என்னென்னா, ஆப்பில் இருந்து ஃப்ரிட்ஜ் டு ஃப்ரீசர் இல்லை ஃப்ரீசர் டு ஃப்ரிட்ஜ் மெனு மாற்ற முடியாது. ஸோ கன்வெர்ட் பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் இருக்க டச் கண்ட்ரோல் பேனல் தான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். இப்போ டீட்டெயில்ஸ்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர் காட்டுது. இனிமேல் எப்போ வேணாலும் ஆப்பில் இருந்தே என்னால் டெம்பரேச்சர் மாற்றிக்க முடியும். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ் ஆப்ஷன் கூட ஆன் ஆஃப் பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது திஸ் ஃபங்க்ஷன் டர்ன்ஸ் ஆஃப் ஆட்டோமேட்டிக்லி ஆஃப்டர் அ ப்ரீசெட் டைம் அப்படிங்கிற மெசேஜ் காட்டுது. அதே போல் ஹைஜீன் ஃப்ரெஷ் 3 டிஃப்ரெண்ட் மோட்ஸில் தேவையான மோடை சூஸ் பண்ணிக்கலாம். டாப்பில் ரைட் சைடில் மெனு ஐக்கான் இருக்குது. கிளிக் பண்ணுறேன். 2 ஆப்ஷன்ஸ் வருது. ஸ்மார்ட் டயக்னாசிஸ் அண்ட் செட்டிங்ஸ். ஸ்மார்ட் டயக்னாசிஸ் கிளிக் பண்ணுறேன். கெட் ஸ்டார்டட் கிளிக் பண்ணுறேன். இப்போ ப்ராடக்ட் செக் ப்ராக்ரஸ் ஆகுது. அப்நார்மல் கண்டிஷன் எதுவுமே இல்லை. நல்லது. டயக்னாசிஸ் கம்ப்ளீட் கிளிக் பண்ணுறேன். இப்போ செட்டிங்ஸ் பார்ப்போம். எல்லாமே பேசிக் தான். நம்ம ரெஃப்ரிஜிரேட்டருக்கு ஒரு நிக்நேம் கொடுக்க முடியும். சேஞ்ச் லொக்கேஷன் கிளிக் பண்ணால் நம்ம ஹோம் அப்புறம் ரூம் டீட்டெயில்ஸ் மாற்றிக்க அலோவ் பண்ணும். பேக் போகலாம். முதல் 2 ஆப்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட மல்டிபிள் LG ப்ராடக்ட்ஸ் இருந்தால் அதை ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு கீழே நெட்வொர்க் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன். வேறு ஒய்ஃபை கனெக்ஷனில் LG ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணணும்னா அதையும் மாற்ற முடியும். ஆனால் 2.5 GHz சேனல் மட்டும்தான் சப்போர்ட்டட். 5 GHz ஒர்க் ஆகாது. அடுத்து சாஃப்ட்வேர் வெர்ஷன். இது நம்ம இன்ஃபர்மேஷனுக்காக மாற்ற முடியாது. கடைசியாக delete ப்ராடக்ட். ஹோம் ஸ்க்ரீனில் இருந்து ப்ராடக்டை delete பண்ணிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ThinQ ஆப்பில் வேணாம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் திரும்ப ஆட் பண்ணிக்க முடியும். சேம் ஸ்டெப்ஸ் தான். திரும்ப ஹோம் ஸ்க்ரீனுக்கு போகலாம். கீழே இருக்க இந்த ஐகான்ஸை நான் இன்னொரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் அதையும் பாருங்கள். நான் இப்போ பல மாதமாக இந்த ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் ட்ராபேக்ஸ் பெருசாக தெரியல. இந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது கூட கம்பேர் பண்ணும்போது இது சைஸில் ரொம்பவே பெருசு. ஆனால் இப்போ இந்த ரெஃப்ரிஜரேட்டர் மாற்றியும் எலக்ட்ரிசிட்டி பில் எதுவுமே எஃபெக்ட் ஆகலை. ஆட்டோ டீஃப்ராஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே 1 வீக் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கம்ப்ரஸருக்கு நல்ல வாரண்டி பீரியட் கிடைக்கிது. நாய்ஸ் வைப்ரேஷன் எதுவும் இல்லை. ப்ரைஸும் இந்த ரேஞ்சுக்கு கரெக்டாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். அதோட நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சில வீடியோஸ் என் சேனலில் இருக்குது. அதையும் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.